வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெங்காய போண்டா. டீ கடைங்கள்லாம் நம்ம வெங்காய போண்டா வாங்கி சாப்பிட்ருப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயும் இப்போ செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறேன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் பண்ணையில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வெங்காய போண்டா எப்படி செய்கிறேன்ட்டு பார்க்கலாம். ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 100 கிராம் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். 50 கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் ஆப்பச்சோடா சேர்த்துக்கிறேன். இந்த போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கிறேன் கைட்டு. வெங்காயத்தில் வந்து தண்ணி வரும், அதனால் நம்ம கைட்டே பிசைஞ்சோன்னா ஓரளவு பாதி அளவு மாவு பிசைஞ்சிடலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றி பிசையணும். முதல்ல தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. இப்போ வெங்காயத்தில் உள்ள தண்ணியை வச்சே பாதி அளவுக்கு பிசைஞ்சாச்சு. மீதிக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இதே மாதிரி 2-3 வாட்டி தண்ணி தெளித்து விட்டு பிசைங்க. ரொம்ப கெட்டியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது. ஓரளவு மீடியம் ஸ்டேஜில் இருக்கணும். இந்த பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல். இப்போ பிசைஞ்ச மாவை ரொம்ப அழுத்தி உருண்டை உருட்டாமல் லைட்டாக பிடிச்சி உருண்டை உருட்டி வச்சுக்கலாம். இப்போ மொத்தமாக ஒரு பிளேட்டை உருண்டை உருட்டி வச்சுக்கிட்டு நம்ம பொரிச்சோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ போண்டாவுக்குள்ள மாவையெல்லாம் நம்ம உருட்டி வச்சுட்டோம். இப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு ஸ்டவ்வில் வானொலி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாக விட்டுடலாம். அதில் வந்து நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் இருந்தால் கூட அதில் பொரிச்சு எடுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சான்னு பார்க்குறதுக்கு நான் சின்ன வெங்காயத்துண்டு அல்லது கொஞ்சம் மாவு எடுத்து நீங்கள் உள்ளே போட்டு பாருங்கள். எலும்பி மேலே வந்துருச்சுன்னா எண்ணெய் சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நான் உருட்டி வச்சுருக்கிற வெங்காய போண்டா எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போட்டுக்கிறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க, இல்லைனா உள்ளே இருக்கிற மாவெல்லாம் வேகாது, வெளியில் இருக்கிற மாவெல்லாம் கருகிற மாதிரி ஆகிடும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படி கலந்து விடாமல் வேக விட்டுருங்க, இல்லைனா உடஞ்சி போயிடும். ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா அப்படி திருப்பி போட்டு வேக விட்டுடலாம். எண்ணெயில் வர பபுள்ஸ் எல்லாம் அடங்குற அளவுக்கு நம்ம வேக விடணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் வேகும். ஈவினிங் டயத்தில் ஸ்கூல் விட்டு வர பசங்க பசியோடு வருவாங்க. அந்த நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு டீ போட்டு கொடுக்கல இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ வெங்காய போண்டா நல்லா வெந்துருச்சு, கலரும் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. நம்ம எண்ணெயில் இருந்து எடுத்து பரிமாறலாம். இதில் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கறனால இந்த போண்டா வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த வெங்காய போண்டாவை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.